வணக்கம், வெல்கம் டு தமிழ் பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லான தேவைப்படுற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா, டப் க்ளீன் வந்து எப்படி பண்ணுறது, வாஷிங் மிஷினோட டப்பை வந்து க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட துணி வந்து போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுக்கிறப்போ அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது, அப்புறம் கரை இருக்கிறது, ஒரு மாதிரி பேட்சாக வந்து அங்கங்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் டப் வந்து க்ளீன் பண்ணணும்னு அர்த்தம். அப்போ தான் வந்து அந்த மாதிரி வராமல் துணி வந்து ரொம்ப சுத்தமாக நல்லா வந்து க்ளீனாகி வாஷ் பண்ணி கொடுக்கும் வாஷிங் மிஷின். நம்ம வந்து அந்த டப் க்ளீன் மட்டும் கண்டிப்பாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது வாஷிங் மிஷின் வந்து ரிப்பேர் ஆகாது. ஸோ வாஷிங் மிஷினோட லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா க்ளீனாக வந்து துணி வந்து துவைச்சி கொடுக்கும். அதுதான் நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து செஞ்சிட்டாலே போதும். நம்மளோட வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து வாஷிங் மிஷினில் வந்து எப்படி டப் க்ளீன் பண்ணுறதுங்கிற இதை வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபில்டர் மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட நம்ம துணியில் இருக்கிற அழுக்கு வந்து இங்கே வந்து ஸ்டோர் ஆகும். ஜமிக்கி வேறு ஏதாவது வந்து அழுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா நூல் மாதிரி இருக்கிற அழுக்கெலாம் பார்த்திங்கன்னா இங்கே தான் உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆகியிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழுக்கு வந்து அதில் வந்து ஸ்டோர் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இது வந்து 1 வீக் ஒன்ஸ் வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணலாம். டெய்லி கூட எடுத்து நம்ம வாஷிங் முடிச்சனையும் வந்து நம்ம அதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ வாஷிங் மிஷின்லேருந்து நான் அந்த ஃபில்டரை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்மகிட்ட இருக்கிற ப்ரஷ் இருக்கு இல்லையா, ப்ரஷ்ஷு கொஞ்சம் லிக்விட் ஊற்றி அந்த அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து ஒரு மாதிரி ஃபில்டர் மாதிரி சல்லடை மாதிரி இருக்கும். அது வழியாக தான் நம்ம துணியில் இருக்கிற அழுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது எக்ஸ்ட்ரா இருக்க ஜமிக்கி, அப்புறம் நூல் எல்லாமே வந்து இதுக்குள்ளே தான் வந்து ஸ்டோர் பண்ணி கலெக்ட் ஆகியிருக்கும். நம்ம எப்போயுமே பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ஒவ்வொரு வாஷ் முடிச்சனையும் நம்ம இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கணும். அப்படி ஒவ்வொரு வாஷ் முடிஞ்சனையும் உங்களால் எடுத்து க்ளீன் பண்ண முடியாட்டி ஒரு 1 வீக் ஒன்ஸ் அந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா உங்கள் துணியில் வந்து அந்த பேட்சாக வர்ற எந்த அழுக்கும் இல்லாமல் துணி வந்து நீட்டாக க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி எடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம லாக் பண்ணி மாட்டி விடணும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அது உள்ளேயும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அழுக்கு வந்து இருக்கும். அந்த அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை வச்சு நல்லா எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டுட்டோன்னா டப்பு அந்த இடத்துக்கு அழுக்கெல்லாம் வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி அழுக்கு வந்து அந்த ஃபில்டர் எடுத்தோம் இல்லையா, அது கீழெல்லாம் அடியிலலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து அந்த இடத்தையும் நல்லா நம்ம தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிடணும். அது மாதிரி டப்பையும் ஒரு தடவை அந்த நம்ம லிக்விட் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதை வந்து சரி பண்ணி ஊற்றிக்கணும். ஸோ இப்போ வந்து வாஷிங் மிஷினில் வந்து எப்படி வந்து மோடு ஆன் பண்ணலாம், அதை டப் க்ளீன் பண்ணுற மோடு வந்து எப்படி ஆன் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்படி வந்து ஒரு ரெட் கலரில் வந்து டப்பு மாதிரி ஒரு பிளிங்க் ஆகுது இல்லையா, ரெட் லைட்டு, அப்படி வந்து அந்த மாதிரி ஆச்சுன்னா நம்ம வந்து டப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு இண்டிகேட் பண்ணுதுன்னு அர்த்தம் மிஷினு. ஸோ என்னோடய வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து எனக்கு வந்து இண்டிகேட் பண்ணோம். டப் வந்து ஒன்ஸ் வந்து 30 ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ரெட் கலர் இது வந்து லைட் எரியும். நான் வந்து எந்த வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்திங்கன்னா சாம்சங் activewash wobble டெக்னாலஜி அப்படிங்கிற அந்த வாஷிங் மிஷின் தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது நான் வந்து இப்போ ஒரு 6 இயர்ஸ் ஆகிடுச்சு. நான் இப்படி தான் வந்து டப் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எந்த பிரச்சனையும் எனக்கு இன்னும் வந்ததில்லை. ஸோ எப்படி வந்து நம்ம டப் க்ளீன் பண்ணுற மோடை வந்து ஆன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். எப்பயும் போல் பவர் வந்து ஆன் பண்ணிக்கணும். பவர் ஆன் பண்ணிவிட்டு இங்கே டெலிகேட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து நம்ம ரொம்ப டெலிகேட்ஸான ட்ரெஸ்ஸஸ் வந்து வாஷ் பண்ணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதிலேயே தான் நம்ம டப் க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ அதிலே கீழே போட்டிருப்பாங்க டப் க்ளீன் பண்ணால் 3 செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணி அதை வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஆன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா டெலிகேட்டோட மோடு தான் ஆன் ஆகிருக்கும். அதை வந்து 3 செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணி நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்போ என்ன ஆகும்னா நம்மளோட மோடு வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். எதுக்குன்னா டப் க்ளீன் பண்ணுறதுக்கு சேஞ்ச் ஆகி இப்போ பார்த்திங்கன்னா அந்த மோடு வந்து ஆன் ஆகிடுச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம எப்பயும் வந்து துணி வந்து வாஷ் பண்ணப்போ ஸ்டார்ட் கொடுப்போம் இல்லையா, அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகு இப்போயும் வந்து ஸ்டார்ட் கொடுத்துக்கணும். ஸ்டார்ட் கொடுத்தோன்னே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு
அந்த மோடு வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லிக்விட் வந்து நம்ம ஏதாவது டிடர்ஜென்ட் நம்ம யூஸ் பண்ணுற டிடர்ஜென்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது நம்ம வந்து அந்த கம்பெனி கூப்பிட்டு நம்ம இது கேட்டிருந்தோம்னா அதுக்கு வந்து டப் க்ளீன் பண்ணுறதுக்குனே நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் அந்த மாதிரி கொடுப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற லிக்விட் தான் யூஸ் பண்ணி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். உங்களுக்கு தேவைன்னா அது கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எனக்கு இதுவே வந்து சூப்பராக நீட்டாக க்ளீன் ஆயிரும். அதனால நான் வந்து நம்ம எப்போ யூஸ் பண்ணுற நார்மல் வந்து டிடர்ஜென்ட் வந்து லிக்விட் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இதோட இன்னொரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் வாட்டர் ரொம்ப ஹாட்டாக இல்லாமல் லிக்யூம் வாட்டர் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெதுன்னு தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து ஆஃப் லெமனோ இல்லைன்னா வினிகரோ ஆட் பண்ணி அந்த தண்ணியும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து வீடியோ எடுக்கலை. ஸோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட அந்த டப் பார்த்திங்கன்னா தெரியும், ஸ்டீல் தான் இருக்கும். ஸோ பளிச்சுன்னு சூப்பராக ஆயிரும். எந்த கரையும் இல்லாமல் நம்ம நல்லா ஷைனிங்காக நல்லா வந்து இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா வந்து ஃபுல்லாக நிறைஞ்சினியும் அந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்துடும். அந்த ஃபங்க்ஷன் வந்து 93 மினிட்ஸ் வந்து அது ஃபுல்லாகவே போனால் நம்மளோட வாஷிங் மிஷின் சூப்பராக இந்த மாதிரி க்ளீனாக நீட்டாக வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம துணி போட்டு துவைச்சோன்னா நம்ம எப்படி ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணுறப்போ நம்மளோட துணி வந்து இருந்துச்சோ அதே மாதிரி வந்து துணி வந்து சூப்பராக நீட்டாக வந்து துவைச்சி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி நம்ம டப் க்ளீன் பண்ணுறது ரொம்ப வந்து முக்கியம். வாஷிங் மிஷின் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வந்து இது வந்து செய்யணும். செஞ்சால் தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அதோட லைஃப் நல்லாயிருக்கும். நம்மளோட துணியும் வந்து நல்லா பளிச்சுன்னு நல்லா வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். ஸோ வாஷிங் மிஷினோட லைஃப்பும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செஞ்சு உங்களோட வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா எவ்வளோ வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். நம்ம துணிகளும் பார்த்திங்கன்னா க்ளீனாக நீட்டாக வந்து துவைச்சி கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் பொண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.